பட்டீஸ்வரம் அருள்மிகு தேனுபுரீஸ்வரர் திருக்கோவில். கிபி 7ஆம் நூற்றாண்டில் சீர்காழியில் பிறந்து உமையாளிடம் திருமுலைப்பால் உண்டு ஞானம் கைவரப் பெற்று சைவமும் தமிழும் தழைத்தோங்க செய்தவர் திருஞான சம்பந்தர். ஒரு முறை பட்டீஸ்வரம் தேனுபுரீஸ்வரை தரிசிக்க தனது அடியார்களுடன் சென்றார். கடுமையான வெயில் காலம் என்பதால் திருஞான சம்பந்தரின் பிஞ்சு கால்கள் வெந்து போயின. இதனை கண்ட பட்டீஸ்வரம் உறையும் தேனுபுரீஸ்வரர் தனது பூதகணங்களை அழைத்து சம்பந்தருக்கும் அவருடன் வரும் அடியார்களுக்கும் முத்துப்பந்தல் அமைத்து அவர்கள் தன்னை காண நடந்து வரும் இடமெல்லாம் குளிர்ச்சியாக இருக்க செய்தார். பின்னர் முத்துப்பந்தல் வழியாக சம்பந்தர் நடந்து வரும் அழகினை காண தனது ஆலயத்தில் உள்ள 5 நந்திகளையும் விலகச் செய்தார் பட்டீஸ்வரர். என்றும் பட்டீஸ்வரத்தில் உள்ள 5 நந்திகளும் ஈசனை நோக்காமல் சற்று விலகி இருப்பதை நாம் காணலாம். இந்த நிகழ்வினை நினைவு கூறும் வகையில் இங்கு ஆண்டுதோறும் ஆனி மாதம் 1 தேதி முத்துப்பந்தல் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. பட்டீஸ்வர ஆலயத்தின் ஈசனின் திருநாமம் தேனுபுரீஸ்வரர் என்ற போதிலும் இவரை காமதேனு பசுவின் புதல்வியான பட்டி வழிபட்டதால் பட்டீஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். திரிதளம் திரிகுணாகாரம் திரிநேத்ரஞ்ச திரியாயுதம் திரிஜன்ம பாப சம்ஹாரம் ஏகபீவம் சிவார்ப்பணம் त्रिशाखैः बिल्वपत्रैश्च अच्छिद्रैः कोमलैः शुभैः तव पूजां करिष्यामि एकबिल्वं शिवार्पणम् कोटिकन्या महादानं तिलपर्वतकोटयः काञ्चनं शैलदानेन एकबिल्वं शिवार्पणम् काशीक्षेत्रनिवासं च कालभैरवदर्शनम् प्रयागे माधवं दृष्ट्वा एकबिल्वं शिवार्पणम् इन्दुवारे व्रतं स्थित्वा निराहारो महेश्वरा नक्तं हौष्यामि देवेश एकबिल्वं शिवार्पणम् रामलिङ्गप्रतिष्ठा च वैवाहिककृतं तथा तटाकादि च सन्तानम् एकबिल्वं शिवार्पणम् अखंड बिल्वपत्रञ्च आयुतं शिवपूजनं कृतं नाम सहस्रेण एकबिल्वं शिवार्पणम् उमया सह देवेश नन्दिवाहनमेव च भस्मलेपन सर्वाङ्गम् एकबिल्वं शिवार्पणम् सालग्रामेषु विप्राणां तटाकं दशकूपयो यज्ञकोटिसहस्रस्य एकबिल्वं शिवार्पणम् दन्तिकोटिसहस्रेषु अश्वमेधशतक्रतौ कोटिकन्या महादानम् एकबिल्वं शिवार्पणम् बिल्वानां दर्शनं पुण्यं स्पर्शनं पापनाशनम् अघोर पापसंहारम् एकबिल्वं शिवार्पणम् सहस्रवेदपाठेषु ब्रह्मस्थापनमुच्यते अनेकव्रतकोटीनाम् एकबिल्वं शिवार्पणम् अन्नदानसहस्रेषु सहस्रोपनयनं तथा अनेकजन्मपापानि एकबिल्वं शिवार्पणम् बिल्वाष्टकमिदं पुण्यं यः पठेत् शिवसन्निधौ